யோ என்னையா குறவர்னு கேக்குது எதையாவது இப்போ இதுவரைக்கும் எடுத்த வீடியோ வந்து மைக் இல்லாமல் நம்ம மொபைல் ஃபோனில் இருக்கிற அந்த மைக்ரோஃபோன் வழியாக எப்படி வாய்ஸ் கேட்குதுன்னு இப்போ நம்ம எடுத்துருக்கோம். இதுவே மைக்கு யூஸ் பண்ணால் நாங்கள் புதுசாக வாங்கியிருக்கோம். மைக்கை யூஸ் பண்ணால் எப்படி கேட்குதுன்னு இப்போ நம்ம வந்து போயா மைக்ரோஃபோன் வாங்கியிருக்கோம். இந்த மைக்ரோஃபோனில் வந்து உங்களுக்கு ஒரு விண்ட்ஷீல்டு, அதுக்கப்புறம் வந்து லென்த் வயர் வந்தது. இப்போ போன வீடியோவில் நம்ம பேசும்போது நம்ம ஃபோனில் வந்து இருக்கிற அதே வாய்ஸ் தான் கேட்டிருப்பீங்க. அதே வாய்ஸ் கேட்கும்போது சுற்றி உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இந்த காக்கா குருவி இதோட சத்தம்லாம் கேட்டிருக்கோம். இப்போ இந்த மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சத்தம்லாம் கேட்காது. ஏன்னா அந்த வாய்ஸை ஃபில்ட்ரு பண்ணி நம்மளோட வாய்ஸ், அதாவது இந்த மைக்குக்கு நியர்பை இருக்கிறவங்களோட வாய்ஸ் மட்டும் நல்லா தெளிவாக கேட்குற மாதிரி இந்த மைக் வந்துட்டுருக்கு. இந்த மைக் வந்து வீலாக் அவுட் சைடு வந்து இப்போ ஒரு மார்க்கெட்டுக்கோ இல்லை ஏதாவது ஒரு பிஸியான பிளேஸ்க்கோ போகிறப்ப நம்ம பேசுறது சரியாக தெளிவாக கேட்கணும் அப்படின்றதுக்காக இந்த மைக் யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ ரீசெண்டாக வாங்கியிருக்கோம். இனி வர வீடியோக்களில் வீலாக் யூஸ் பண்ணும்போது இந்த மைக்கை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போயா மைக்கோட ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. போயா மைக் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வெளியே ப்ளாக் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் குக்கிங் வீடியோக்கு ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் தான் பண்ணுவேன். அதனால் அந்த டைமில் எனக்கு மைக் தேவைப்படாது. வ்ளாக் எடுக்கிறதுக்காக அந்த மைக் வாங்கியிருக்கோம். அந்த மைக் கனெக்ட் பண்ணி வாய்ஸ் ஆட் பண்ணுறப்ப ஆடியோ எப்படி கேட்குது, சுற்றி இருக்கிற வாய்ஸ் எல்லாம் ஃபில்டர் பண்ணி எப்படி கேட்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நார்மல் மொபைலில் வீடியோ ஷூட் பண்ணும்போது ஆடியோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம். போயா மைக் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பேசுகிற அந்த ஸ்பீக்கரும் பேட்ரி கனெக்ட் பண்ணி ஒரு சின்ன சிலிண்டர் மாதிரி பார்த்துருப்பீங்க. அது வந்து பேட்ரி கனெக்ட் பண்ணுறது ப்ளஸ் மொபைலில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதா இல்லை கேமராவில் ரெக்கார்ட் பண்ணுறதாங்கிறத சேஞ்ச் பண்ணுற ஒரு ஆப்ஷன் இருக்கிற அந்த சிலிண்டர் எப்போவும் வெர்டிக்கலாக இருக்கணும். நம்ம பேசுகிற மைக்குக்கு அந்த சிலிண்டர் வெர்டிக்கலாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகும். அந்த சிலிண்டரோட டைரக்ஷன் லைட்டாக மாறி இருந்தாலும் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுது. இதுதான் அந்த மெயின் விஷயம். இதை நோட் பண்ணிக்கோங்க.